உங்க பேக் போன்ல இந்த சத்தம் கேக்குதா? ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே. வடிகள் சொல்ற மாதிரி இந்த உண்டியல் சத்தம்லாம் கேக்குதே அப்படின்ற மாதிரி இருக்கா? ஸோ உங்க பாடி உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குதுன்னு அர்த்தம். இதை நாங்க கிரிபிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களுடைய போன் ஸ்ட்ரென்தனிங் இல்லாம ரொம்ப ட்ரை ஆகி இந்த ஒரு சத்தம் கேக்குது. ஸோ உங்க பாடியோட ஸ்பைனுக்கு ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் தான் மேருவஸ்தி. அதாவது ஹோல் ஸ்பைன்லயுமே நல்ல உளுந்து ஆயுர்வேத ஹெர்ப்ஸ் எல்லாம் எடுத்து அல்ல ஒரு பாத்தி மாதிரி கட்டி உங்களுக்கு ஏத்த மாதிரி வார்ம் மெடிக்கேட்டட் ஆயிலை சூஸ் பண்ணி அது ஹீட் பண்ணி ரிப்பீட்டடா போர் பண்ணும்போது அந்த டீப் டிஷ்யூல போய் கூட நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் நல்ல ஒரு லூப்ரிகேஷன் எஃபெக்ட் கண்டிப்பா இருக்கும். மசில் ஸ்டிஃப்னஸ் எல்லாம் குறையும். ஸோ போன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஸ்ட்ரென்தனிங்கும் கண்டிப்பா கொடுக்கும். ஸோ உங்களுடைய ஸ்பைன் ஸ்ட்ரென்தன் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மேருபஸ்தி அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அற்புதமான ஆயுர்வேத வீடியோஸ்க்கெல்லாம் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.